guys, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்? ஐயோ, சோ வந்தோனே பாருங்க guys. சோ எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு Dress கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. Dress இது. ஓகே, உள்ள போயிரலாம். என்னடா வீடியோ பார்க்க போறோம் அப்படினா thumbnail and title எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஓகேவா? சோ உள்ள வந்தானே மூக்கு படப்பா இருந்தா இப்படி தான்டா இருக்கும் அப்படி மாதிரி மூக்கு அடைச்சு விட்டுருக்காங்கல. அடைச்சு விட்டுருக்காங்கன்னா என்ன பண்றது? ஓகே, ஏதாவது ஈவெண்ட் இருந்துச்சா என்ன? ஓகே, 10 ரூபா ஏதோ ஒரு ஆஃபர் போல இருக்கு. ஓகே, நான் ஃபைல் வச்சுருக்கேன், ஆக்சுவலாக ஒத்துக்கிறேன். ஓகே, ஸோ சேஞ்ச் சர்வர் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, ஹவு டு சேஞ்ச் சர்வர். பட் இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எல்லாருமே போடுற மாதிரி கிடையாது. ஓகேவா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரிக்கு தான். என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுங்க, இது யாருமே போட்டதில்லைன்னு நினைக்கிறேன் தமிழில். ஓகேவா, தமிழ்லையா யாருமே போட்டதில்லைன்னு நினைக்கிறேன், எதுலேயும் சரி. ஓகே, கூகுளில் போயிட்டு டைப் பண்ணுங்கள். என்ன டைப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்ன சர்ச் பண்ணுங்கள், இது வேணும் அதுலேயும் என்ன சர்ச் பண்ணுங்கன்னா நான் ஃப்ரீ ஃபயர் பார்ப்பாங்க. ஓகே, ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சர்ச் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஜப்பானா இல்லை நான் சர்ச் பண்ணுவா என்ன எடுக்கலாம். ஸோ இப்போ என்கிட்ட என்ன சர்வரில் இந்தோனேஷியா. ஸோ இந்தோனேஷியா அப்படிங்கிறது இங்கே இருக்கும். சைனீஸ் என்னன்னா, ஸோ எங்கே சைனா எடுத்துடலாம். சைனா சர்வர் போகலான்னு நினைக்கிறேன். இருங்க, ஸோ ஓகே, சைனா சர்வர் இல்லை தாய்லாண்டுக்கு போகலாமா? இல்லை சர்வர் மாற்றுறது நம்ம கூகுளில் போய் பார்ப்போம். இல்லை தாய்லாந்து சர்வர் மாற்றுறோம். ஓகேவா, ஓகே, கூகுள் என்ன சர்ச் பண்ணுறது டைப் பண்ண மாட்டோம். தாய்லாந்து அப்படின்னு போட்டுலாம். தாய்லாந்து சர்வர் லாங்குவேஜ். ஓகே, லாங்குவேஜ் அப்படின்னு போடுங்க. ஓகேவா, லாங்குவேஜ் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த லாங்குவேஜோட நேம் காமிக்கும். சியாமிஸ் கூட இருக்கும். நீனும் அது இந்த மாதிரி இல்லைன்னா சியாமிஸ் அப்படிங்கிறது நான் இந்தோனேஷியா செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சர்வர் வேணும்னா அதோட லாங்குவேஜ் மட்டும் பார்த்துட்டு அதோட லாங்குவேஜ் இங்கே இருந்துச்சு. நிறைய லாங்குவேஜ் இருக்குது. இந்தோனேஷியா கிளிக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதை நான் இந்தோனேஷியா சர்வர் மாற்றுறதுக்காக இந்தோனேஷியா கொடுத்து கன்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு திரும்பி வாங்க. ஓகேவா, கிளியர் செய்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி வாங்க. ஓகேவா, எதுக்காடா இதெல்லாம் பிளர் பண்ணுற ரீசன் டேப் அப்படின்னா காப்பிரைட் கேம் யாரும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் போட மாட்டாங்க. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கும் ஓரளவுக்கு சீன் இல்லாமல் இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்காதுல்ல, அதனால ஒரு சீனுக்காக தான் பிளர் பண்ணி விட்டுருக்கோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. சரி, ஃபைல் வச்சுருக்கனால இருந்து பார்த்துக்கலாம். ஓகேவா, பிரச்சனை கிடையாது. கண்ணா மூட வைக்கிறியாடா பொம்பளைங்க. என்ன ஆகும், சைன் இன் வித் கூகுள் அப்படின்னு ஒரு லாங்குவேஜில் எழுதி விட்டுருக்கு. இன்னொன்று இருக்குது கைஸ். ஓகேவா, இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டாக வாங்கினாங்களோ அவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா, ஆப்ஷன் இருக்கும், எடுத்துக்கோங்க. ஓகேவா, பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் இன்ஃபோ அப்படின்னு போகும். மைக்காமா பிள்ளையா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடி தான் ஃபஸ்ட்டாக பார்ப்பான். ஜிடி யாரா கேமிங் தான் ப்ரோ பார்ப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமிங்கில் விளாட்லாம் பார்க்க மாட்டார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷம் டெவில் கேமர் ஓகேவா, கீழே மை நேம் வேறு யாருமே கிடையாது. பார்த்தீங்கன்னா சொன்னகாண்டாயிரம் வேண்டாம். ஓகேவா, எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, அர்மான் நீ பார்த்தாலும் தான். ஓகே, ஸோ கேஏ ஸ்குவாட், மை நேம் இஸ் கேஏ ஸ்குவாட். வேணாம், கேஏ அமீர்னு போட்டுடலாமா, இல்லை கேஏ நோரூல்ஸ் அப்படின்னு போட்டுடலாம். குட்டி அமீர் நோரூல்ஸ் ஷார்ட் ஃபார்ம் தான் கேஏ குட்டி அமீர். ஓகேவா, நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸ்பீட்லாம் பண்ணல, ஸ்பீடாக டைப் பண்ணேன். இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். மந்த்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று படிச்சு விடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னோட ரியல் மந்த்து கிடையாது. ஏறும் ஏதோ ஒன்று அடிச்சு விடுவோம். 2000 போட்டு போட்டுருவோம். ஐயோ, ஓகே, ஸோ இமெயில் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. பாஸ்வேர்டு தான் பார்த்தீங்கன்னா அடப்பாவிங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ யார் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்களோ அவங்களால எடுக்க முடியாத மாதிரி ஆயிரும். இன்னும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுவுமே எழுதி விட்ருக்கேன், வேணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஓகேவா,
அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்பர் வேணுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது யார் கேட்டது அப்படின்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருந்தாரு. ஸோ இருங்க அந்த கமெண்ட்டை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்களே பாருங்களேன். ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் ஊரில் வளர்த்திட்டு கண்ணை தொடச்சிட்டு பேசுகிறேன் இருக்கேன். ஓகே ப்ரோ. ஸோ வேறு லெவலு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியா ஆர் இந்தோனேஷியா அப்படின்னு கேட்கும் கொடுத்துருங்க. ஓகேவா. ஸோ நேம் ஒழுங்காக அதை கொடுக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நேம் சேஞ்சிங் கார்டு கிடைக்கும். ஓகேவா. அதை வச்சு நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேவா. இல்லை நீங்களா நேம் வச்சிங்க அப்படின்னா அது வராது. டேஸ் கொடுத்தாலும் அது வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா டப்புன்னு மாற்றிட்டு வைங்க. ஓகேவா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சர்வர் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. இப்போ நம்மளோட சர்வரில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் சொல்கிறேன். என்னென்னா இப்போ நம்ம சர்வரில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் இருக்கும். ஓகேவா. பட் அது பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் வேறு மாதிரி இருக்கும். வேறு மாதிரினா டவர் பார்த்தீங்கன்னா அங்கே வேறு சர்வர்னால பார்த்தீங்கன்னா நம்ம டவருக்கும் நம்ம சர்வருக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏற்படுறதுனால பார்த்தீங்கன்னா நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வரும். பிங்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா. அது ஹையஸ்ட்டில் போகும். ட்ரிபிள் நைனில் 200-300 அப்படின்னு போகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா. ஒய்ஃபையே யூஸ் பண்ணாலும் சரி. ஓகேவா. ஒய்ஃபை யூஸ் பண்ணாலும் நம்ம அப்படி தான் போகுது. என் ஃப்ரெண்டு கூட சொல்லியிருந்தான். அது பார்த்திங்கன்னா எனக்கு அப்போ புரியலை. அதுக்கப்புறமாடி தான் ஓஹோ அப்படின்னு புரிஞ்சிச்சு. ஓகேவா. இதில் வேறுங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த நம்மளுக்கு டாப் அப் ஈவெண்ட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பிச்சைக்கார பசங்க. ஓகே. ஸோ ஓகேவா. யாருமே டாப் பண்ணாதீங்க. ஓகேவா. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே. ஜெய் கேரக்டர் இது ரூக் எஃப்எஃப் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு ஒரு வீடியோவில். டப்பு அப்படின்னு போட்டு ஒருத்தர் இல்லை ரூக் எஃப்எஃப் போடல. ரூக் எஃப்எஃப் எனிமி போட்டிருந்தான். அதில் போய் வேறு லெவலில் அடித்தார். பக்கா. ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நிறைய ஈவெண்ட்லாம் இருக்குது. ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சர்வேலையும் நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று சொல்கிறேன். பிரேசில் சர்வேக்கு யாராவது மாற்றுறீங்கன்னா போய் கூகுளெல்லாம் சர்ச் பண்ண வேணாம். அதோட பேர் பார்த்தீங்கன்னா நானே சொல்கிறேன். என்னென்னா பொர்ட்டுகமஸ் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். பொர்ட்டுஜெம்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓகே. பொர்ட்டுகெம்ஸ் ஏதோ ஒன்று கைஸ். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா. ஸோ நல்லா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதில் இன்னொன்று விஷயமே இருக்குது. அதை நான் காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். லக்ராயில் தான் நினைக்கிறேன். ஆமாம் லக்ராயில் தான். அது இப்போ காமிக்கலாமா? இப்போ இல்லை. வெயிட் பண்ணுங்கள். நான் காமிக்கிறேன். இன்குபேட்டரில் சுற்றுவோம் ஃபஸ்ட்டு. அண்ணக்கா தம்ப்நெயிலில் பார்த்து தான் இப்போ நடக்க போதே. ஓகேவா. தம்ப்நெயிலில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஓகே. தந்தானே நானே நானோ நானே போட்டு வேறே லெவல் என்ன கிடச்சிச்சு அப்படின்னா இந்த பிச்சைக்கார லூட் பாக்ஸ் தான். சரி விடுங்க. நம்ம சர்வரில் கிடைக்கல, இதாச்சும் கிடச்சிச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான். நம்ம சர்வரில் கிடைக்காதது இது இல்லை. சர்வரில் கிடச்சி விட்டது. ஓகேவா. இல்லை ஒன்று இன்னும் போடுவோம் எப்படின்னு கிடைக்காது. அடப்பாவிகளா கைஸ். இங்கே பாருங்க ஓவரு. இது போய் உங்களுக்கு லெஜெண்டரி ஐட்டமா? டே பாவிகளா. சரி விடுங்க. இந்த சர்வரில் ஏதோ லெஜெண்டரியாகவே இருந்துட்டு போட்டோம். இந்த சர்வரில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த பேண்ட் இருக்குது. ரேர் பேண்ட். அது என்ன தான் ஏஞ்சலிக்கு அது விட்றாங்க அப்படி தான் சொல்லிட்டுருக்காங்க. நம்ம சர்வருக்கு பார்க்கலாம். ஓகே. இந்த லூட் பாக்ஸ் நல்லா இருக்குது ஆக்சுவலி. இது பக்கத்தில் வந்தால் இதாகும். ஓகே. இப்போ சொல்ல வேண்டிய நேரத்தில் கரெக்டாக சொல்லுவோம். ஓகேவா. இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரில. வாய்ஸ் கொடுக்கும்போதே 10-14 ஆயிடுச்சு. பாவிகளா. ஓகே. இந்த வீடியோ எப்படியும் நீங்கள் 11 மணிக்குள்ளே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் எத்தனை மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டே அண்டு இல்லை நான் அடுத்த நாள் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா அடுத்த நாள் இல்லை அதோட டேட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா.
லக்கி ராயலுக்குள்ளே போவோம். வெயிட் பண்ணு. டேய் உள்ளே போடா பரதேசி பயலே. ஐயோ இவனை வச்சுக்கு நான் என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டே பிஹேவியர் வாண்டிங்க என்னடா இது யாரோ சொல்கிறது இருந்துச்சு. கேமிங் தமிழன் சொல்லுவார். கேமிங் தமிழன் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மண்டை கிடையாது, இந்த மண்டை பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ லோகோவை மட்டும் பாருங்கள், சைடில் லெஃப்ட் சைடை பார்க்காதீங்க. என்ன அப்படின்னா லெஃப்ட் சைடில் வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஸோ இது மட்டத்தலை வீடியோ பார்த்தீங்களா? பார்க்கலாம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகே என்ன அப்படின்னா இதான் சொன்னேன். ஓகேவா கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கோல்ட் ராயில் இருக்குது. ஓகே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை. வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க நல்லது இல்ல. எல்லா மீறி போறீங்களா?